ரிங் கேப்ஸ் அலாங் வித் இந்த கன்னுங்க. இது செமையாக இருக்குது. இது நாங்கள் வந்து ஒரு டெமோ காமிக்கிறேன் நான் அப்புறமேட்டு. 300 வாலா கார்லாண்டுங்க. ஸோ இதுவும் கிஃப்ட் பாக்ஸில் வருது. 300 வாலா கார்லாண்டு. பாம்லேயே கொஞ்சம் பெரிய சைஸு கிங் ஆஃப் கிங் பாம்ஸ். இதுலேயும் வந்து 10 பீஸ் இருக்குது. ஆக்சுவலி உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஃபுல்லி லோடட் கிஃப்ட் பாக்ஸு. அதாவது பகல் வெடி நைட்டு வெடி எல்லாத்தையும் வந்து கம்பைன் பண்ணி ஒரு ஃபேமிலிக்கு என்ன தேவை அப்படிங்கிற மாதிரி பார்த்து இதை டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வருது. நம்ம ஒருத்தர் ஒரு ரேட் சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா 100 வாலாலாம் 25 ரூபாய்க்கு தராங்க. நம்மகிட்ட 52 ரூபா தனியாக வாங்கினீங்கன்னா. ஸோ ஒருத்தர் ஒரு மாதிரி ரேட் இருக்கும். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அது அவங்க யூஸ் பண்ணுற மருந்து, ஸ்டாண்டர்ட்ஸு, அந்த கவுண்டிங்கு, டம்மி, அந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி ரேட்டு வந்து ஒவ்வொரு ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து அந்த மைண்டில் வச்சுக்கிங்க வாங்கும்போது. வணக்கம் நேயர்களே, வெல்கம் டு நம்ம ஊர் லோக்கல் கைட். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஸோ போன எபிசோட் பார்த்தீங்களா? ஐ திங்க் அதை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிஃப்ட் பாக்ஸஸ்லாம் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ இந்த எபிசோடில் வந்து உள்ள கிஃப்ட் பாக்ஸுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். எல்லா கிஃப்ட் பாக்ஸஸையும் நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க ஒவ்வொரு கிஃப்ட் பாக்ஸாக அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிட்ஸ் மினி பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து 400 rupees கிஃப்ட் பாக்ஸுங்க. உள்ளே ஒரு 14 ஐட்டம் இருக்குது. என்னென்னு பார்த்துடலாம். பார்த்தீங்களா, கிட்ஸ் மினி கிஃப்ட் பாக்ஸு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன் நான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த 1 அடி சாட்டைங்க. 1 அடி சாட்டை. இது வந்து லக்ஷ்மி 4 இன்ச் லக்ஷ்மி. இது வந்து 2.25 இன்ச்சு குருவி. இது வந்து எலக்ட்ரிக் ஸ்டோன் க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து எப்படி வந்து வெடிக்குது அப்படிங்கிறத நம்ம நைட்டு வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அப்புறம் வந்து கார்ட்டூன் பாக்ஸு, ஃபேன்சி ஐட்டம் கார்ட்டூன் பாக்ஸு. ஃப்ளவர் பாட்ஸ் ஸ்மால். கிரவுண்டு சக்கர் பிக்கு. இது வந்து பிளாக் சர்பண்ட்டு அப்படிங்கிறது அந்த பாக்ஸு ஒரு பண்டில். இது வந்து இந்த ராயல் கேஜ் அப்படிங்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா கலர் தீக்குச்சி தான், வேறு ஒன்றும் கிடையாது. இதையும் கூட நம்ம நைட்டு வந்து செக் பண்ணிடலாம். இந்த எலக்ட்ரிக் ஸ்டோனு இதுவும் அதே மாதிரி கலராக வரும். ஸோ இது வந்து இது நம்ம வந்து ரோல் கேப்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ரோல் கேப்ஸுக்கு இப்போ வந்து ஆக்சுவலி வந்து அப்சல்யூட் ஆகி போச்சு. புதுசாக ஒரு ஐட்டம் வந்திருக்கு, 2-3 வருஷம் ஆயிடுச்சு மார்க்கெட்டில் அப்படின்னாங்க. சரி நம்ம அதை கொடுப்போம், நம்ம வந்து அப்டேட்டடாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோல் கேப்ஸ் வந்து நம்ம வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆக்சுவலி நம்ம அந்த பட்ஜெட்டை விட தள்ளி தான் போகுது. பட் இருந்தாலும் கஸ்டமர்ஸ்க்கு இந்த வருஷம் இந்த இன்ட்ரடியூஸ் பண்ணி விடலாம் அப்படிங்கிறதுக்காக இதை கொடுத்துருக்கோம் நம்ம. ரிங் கேப்ஸ் அலாங் வித் இந்த கன்னுங்க. இது செமையாக இருக்குது. இது நாங்கள் வந்து ஒரு டெமோ காமிக்கிறேன் நான் அப்புறமேட்டு. இது வந்து ஆக்சுவலி தனியாக நம்ம இதில் மொத்தமாக வாங்கினீங்கன்னா இது கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் வரும். நம்ம கிஃப்ட் பாக்ஸில் இது கொடுக்குறோம், சேர்த்து கொடுக்குறோம். பிஜிலி 100 பீஸ் பிஜிலி. அப்புறம் வந்து 2 கம்பி மத்தாப் பாக்கெட் 7 சென்டிமீட்டர்லேயே வந்து ஒரு எலக்ட்ரிக் ஸ்பார்க்லஸும் கிராக்லிங் ஸ்பார்க்லஸ் இல்லைனா கலர் ஸ்பார்க்லஸ் ஏதாவது ஒன்று வரும். ஸோ இதுதான் வந்து 400 rupees கிஃப்ட் பாக்ஸு. இதை நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இதை விட ரேட் அதிகமாக தான் வரும். நம்ம கிஃப்ட் பாக்ஸில் வாங்கும்போது நமக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுக்க முடியுது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா கிட்ஸ் ஜூனியர் பாக்ஸுங்க. இது 600 rupees கிஃப்ட் பாக்ஸு, எஸ்பெஷலி இப்போ ஹேண்ட் பிக்ட் ஃபார் கிட்ஸுங்க. ஸோ இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். இதில் கொஞ்சம் ஐட்டம்ஸ் கூட இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த ரோல் கேப்புக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தடவை கன்னு அலாங் வித் ரிங் கேப் கொடுக்கும். புல்லட் பாம் வச்சுருக்கோம். அப்புறம் கிரவுண்டு சக்கர் பிக் வச்சுருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் 25 பீஸ் இருக்குதுங்க. இதில் வந்து 25 பீஸ் இருக்குது. அப்புறம் வந்து ஃப்ளவர் பாட்ஸ் ஸ்மாலில் வந்து 10 பீசஸ் இருக்குது. அப்புறம் அந்த ரெட் பிஜிலி, இது வந்து ஒரு 100 பீஸ் ரெட் பிஜிலி பாக்ஸு. இது வந்து எலக்ட்ரிக் ஸ்டோன். இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வெடிக்கிற ஐட்டாங்க அது. அப்புறம் இது வந்து ராயல் கேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இது கலர் மேட்ச் பாக்ஸுங்க. இது வந்து இந்த பாம்பு மாத்திரை, பிளாக் சர்பண்ட்னு சொல்லிட்டு இந்த பாம்பு மாத்திரை. இது வந்து இந்த 28 கோர்ஸா அந்த சரவெடி. அப்புறம் வந்து இது வந்து சாட்டை, ட்விங்கிள் ஸ்டார் அப்படிங்கிறது சாட்டைங்க. ட்விங்கிளிங் ஸ்டார் அப்படிங்கிறது சாட்டை. இது 1 அடி சாட்டை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பார்க்லஸ் கம்மி மத்தாப்பு வந்து 10 சென்டிமீட்டரில் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லஸும் கலர் ஸ்பார்க்லஸும் இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 10 இருக்கும். உள்ளே வந்து 10 குவான்டிட்டி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 24 டீலக்ஸு. இது வந்து சரவடி, பெரிய சரம். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எலக்ட்ரிக் ஸ்டோன் க்ரீன். ஏற்கனவே ஒன்று பார்த்தோம் இல்லையா, அது வந்து க்ரீன் கலரில் வரும். இது வந்து க்ரீன் கலரும் நைட்டு யூஸ் பண்ணுற வெடிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 7 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக்கும் 7 சென்டிமீட்டர் கிராக்லிங் ஸ்பார்க்லஸும் இருக்குது, கம்பி மத்தாப்புங்க. அப்புறம் இது எல்லாமே லக்ஷ்மி வெடி. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டீலக்ஸு 4 இன்ச்சில் டீலக்ஸு, 4 இன்ச்சு லக்ஷ்மி. அப்புறம் வந்து 3 இன்ச்சு லக்ஷ்மி, 2.25 குருவி எல்லாம் இருக்குது. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இது டோட்டலி இது எல்லாமே வந்து 600 rupees வருது. இங்கே தனித்தனியாக வாங்கும்போது கொஞ்சம் ரேட் அதிகமாக வரும். நம்ம கிஃப்ட் பாக்ஸில் வாங்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு கிஃப்ட் பாக்ஸுங்க. 1100 rupees வருது. 1100 உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஓகே, இதில் கொஞ்சம் ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கம்பி மத்தாப்பு வந்து 7 சென்டிமீட்டர்லேயும் 7 சென்டிமீட்டர் 2 கம்பி மத்தாப்பு இருக்குது. கலர் ஒன்று, எலக்ட்ரிக் ஒன்று இருக்குது. இது வந்து எலக்ட்ரிக் ஸ்டோனு. இது வந்து பார்த்திங்கன்னா 28 கோர்ஸா. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சரவடி. அதில் இது வந்து பார்த்திங்கன்னா 28 கோர்ஸா, பெரிய சரவடி பெருசு. இது வந்து 56 சரம், 56 கோர்ஸா. இது கம்பி மத்தாப்பு எலக்ட்ரிக்கு 10 சென்டிமீட்டருங்க. ஃப்ளவர் பாட்டு பிக்குங்க. இதில் வந்து 10 பீஸ் இருக்கும். ஃப்ளவர் பாட் பிக். இது எலக்ட்ரிக் ஸ்டோன் க்ரீனுங்க. இது நைட் யூஸ் பண்ணுறது. இது வந்து நமக்கு பிஜிலி 100 பீஸ் பிஜிலி. இது வந்து 7 ஷாட்ஸு, 2.25 குருவி, 3 இன்ச் லக்ஷ்மி, 4 இன்ச் லக்ஷ்மி கோல்டு, 4 இன்ச் லக்ஷ்மி டீலக்ஸு. அந்த கன்னு அலாங் வித்து அந்த ரிங் கேப்பு, ஃப்ளவர் பாட் ஸ்மாலு. ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 10 பீஸ் இருக்குது. ஸோ இது ராக்கெட் பாம்பு. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 10 பீஸ் இருக்குது. கம்பி மத்தாப்பு 12 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு, 100 வாலா சரவடி, 100 வாலா, 24 டீலக்ஸுங்க. பெரிய சரம். சங்கு சக்கரம் இதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா 10 பீஸ் இருக்குது. கலர் ஸ்பார்க்லஸ் கம்பி மத்தாப்பு 10 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு. அப்புறம் பெரிய சைஸ் சங்கு சக்கரம். ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 10 பீஸ் இருக்குது. இது 4 இன்ச் லக்ஷ்மிங்க. இது 50 பீஸ் வந்து பிஜிலி. இது அந்த கலர் மேட்ச் பாக்ஸு, ராயல் கேஜ் கலர் மேட்ச் பாக்ஸு. இது அந்த பாம்பு மாத்திரை, பிளாக் சர்பட் அப்படிங்கிறது அந்த பாம்பு மாத்திரை. இது ஆட்டம் பாம்பு. இதெல்லாம் வந்து நான் திறந்து காமிக்கிறேன், சரிங்களா? வெடிக்கும் போது நம்ம திறந்து உள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது அந்த 1.5 அடி சாட்டை, புல்லட் பாம்பு. 30 சென்டிமீட்டர் கம்மி மத்தாப்பு 5 பீஸ் இருக்குது. அவ்வளோதான். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1100 ரூபா. 1100 ரூபாய்க்கு இவ்வளவும் கிடைக்குதுங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா பிளாட்டினம் கிஃப்ட் பாக்ஸுங்க. இது 1600 rupees வருதுங்க. ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். வா, ஓகே. ஸோ இது வந்து தரச்சக்கரம். இதில் வந்து 10 பீஸ் இருக்குது. பெரிய சைஸ் தரச்சக்கரம். அப்புறம் அந்த கன்று வச்சுருக்கோம். கன்று அலாங் வித் இந்த ரிங் கேப் இருக்கும், எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து ஹைட்ரோ பாம்புங்க, சாட்டை. ஓகே, இது இதோடு சேர்ந்து வர்றது. எலக்ட்ரிக் ஸ்டோனுங்க, நைட் யூஸ் பண்ணுறது. அதே மாதிரி இது வந்து புல்லட் பாம்புங்க. இப்போ கம்பி மத்தாப்புலேயே ஒரு 4-5 வெரைட்டி இருக்குது. 10 சென்டிமீட்டரில் எலக்ட்ரிக்கு, 10 சென்டிமீட்டரில் கலரு கம்பி மத்தாப்பு. அதே மாதிரி 7 சென்டிமீட்டரில் எலக்ட்ரிக்கு, 7 சென்டிமீட்டரில் கலரு கம்பி மத்தாப்பு. இதுக்குள்ளே எல்லாத்துலேயுமே 10 இருக்குங்க. அப்புறம் 12 சென்டிமீட்டரில் கலரும் எலக்ட்ரிக் கம்பி மத்தாப்பும். 100 வாலா 100 வாலா கார்லாண்டு சரவடி. அதே மாதிரி 200 வாலா 200 வாலா சரவடி. இது கம்பி மத்தாப்பு தான், பெரிய சைஸ் கம்பி மத்தாப்பு. இதில் 5 பீஸ் இருக்கும். 30 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு. இது அந்த கலர் மேட்ச் பாக்ஸு. பாம்பு மாத்திரை, பிளாக் சர்பண்ட் பாம்பு மாத்திரை. இது கார்ட்டூனு. இது நம்ம நைட்டு வந்து போடுறது தான். 7 ஷாட்டு, 4 இன்ச் லக்ஷ்மி, 4 இன்ச் லக்ஷ்மி டீலக்ஸு. 50 பீஸ் பிஜிலி, 100 பீஸ் பிஜிலி. 300 வாலா கார்லாண்டுங்க. ஸோ இதுவும் கிஃப்ட் பாக்ஸில் வருது. 300 வாலா கார்லாண்டு. தரச்சக்கரம். இதில் 25 பீஸ் இருக்குது. இந்த தரச்சக்கரத்தில் 25 பீஸ் இருக்குது. நைட்டு நிறைய போடுறதுக்கு நிறைய ஆசைப்படுவோம் இல்லையா, நைட்டு நிறைய போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நிறைய அதை பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது வந்து 24 டீலக்ஸுங்க சரவடி, பெரிய சைஸ் சரம். இது வந்து கோல்டு லக்ஷ்மி. இது வந்து 4 இன்ச்சு கோல்டு லக்ஷ்மி.
28 கோர்ஸா சரவடி. இது 56 கோர்ஸா சரவடி. 3 இன்ச் லக்ஷ்மி, 2.25 இன்ச் குருவி. இது வந்து பார்த்திங்கன்னா 28 கொஞ்சம் பெரிய சைஸ் கோர்ஸா. எலக்ட்ரிக் ஸ்டோன் க்ரீனு நைட்டு யூஸ் பண்ணுற ஐட்டம். இது வந்து 56 ஜெயண்ட் கோர்ஸா சரவடி. அது ஆட்டம் பாமு. இதில் 10 பீஸ் இருக்குங்க. ஆட்டம் பாம்லேயும் 10 பீஸ் இருக்கும். தரச்சக்கரம் இதுலேயும் 10 பீஸ் இருக்குது. இது பெரிய சைஸ் தரச்சக்கரம். ஃப்ளவர் பாட் ஸ்மால், இதுலேயும் 10 பீஸ் இருக்குது. ஃப்ளவர் பாட் பிக்குங்க, இதுலேயும் 10 பீஸ் இருக்குது. ஸோ நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் பாக்ஸில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து அது என்ன 10 இருக்குன்னா 10 ஐட்டம்ஸ் இருக்கும். அதனால தான் நமக்கு வந்து அந்த நம்பர்ஸை விட நம்ம குவான்டிட்டி தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். பாம்லேயே கொஞ்சம் பெரிய சைஸ் கிங் ஆஃப் கிங் பாம்ஸ், இதுலேயும் வந்து 10 பீஸ் இருக்குது. அப்புறம் ராக்கெட் பாமு. ஸோ ராக்கெட் பாமு இதுலேயும் வந்து 10 பீஸ் இருக்குது. ஸோ அவ்வளோதான். இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 1600 ரூபா கிடைக்குதுங்க. வந்து தனித்தனியாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இதை விட ஒரு 200-300 ரூபா கூட தான் வரும். ஸோ இது வந்து நமக்கு வந்து கிஃப்ட் பாக்ஸில் இந்த மாதிரி நம்ம வந்து முதலே வந்து நம்மளோட ஒரு கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசித்து நமக்கு வாங்கினா நம்ம என்னென்ன வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹேண்ட் பிக் பண்ணி நம்ம எடுத்து போட்டிருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் கிஃப்ட் பாக்ஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2200 ருபீஸ் வருதுங்க. பாருங்கள், இது ஆக்சுவலி உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஃபுல்லி லோடட் கிஃப்ட் பாக்ஸு. ஸோ உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துலாம். ஸோ நான் வந்து ஒரு ஃபேமிலிக்கு வந்து வாங்கணும் அப்படின்னா நான் சஜஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த பாக்ஸஸ் தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இன்னும் 2 வெரைட்டிஸோ இல்லை எதுவோ அதுதான் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். ஒரு வாங்கினீங்கன்னா ஒரு மனநிறைவோடு இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ பார்த்திங்கன்னா கம்பி மத்தாப்புலேயே வந்து இருக்கிற எல்லா வெரைட்டிஸுமே கம்பி மத்தாப்பு வச்சு விட்ருக்கோம். 10 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு, 7 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு, அதுலேயும் வந்து எலக்ட்ரிக்கு கலரு ரெண்டுமே வச்சுருக்குறோம். அப்புறம் வந்து 12 சென்டிமீட்டரில் ரெட்டு 12 சென்டிமீட்டர் ரெட் கலரில் வரும் கம்பி மத்தாப்பு. அது 12 சென்டிமீட்டரில் எலக்ட்ரிக் கம்பி மத்தாப்பு ஸ்பார்க்லெஸ். அதே மாதிரி 10 சென்டிமீட்டரில் கலர் கம்பி மத்தாப்பு, 12 சென்டிமீட்டரில் கலர் கம்பி மத்தாப்பு. இது க்ரீன் கலரில் வரும். இது வந்து 12 சென்டிமீட்டரில் க்ரீன், 12 சென்டிமீட்டரில் க்ரீன். 15 சென்டிமீட்டரில் எலக்ட்ரிக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் கம்பி மத்தாப்பு. இல்லை 15 சென்டிமீட்டரில் கிராக்லிங் ஸ்பார்க்லர்ஸுங்க. சாட்டை, சின்ன சாட்டை, பிஜிலி 100 பீஸ் பிஜிலி. இது வந்து பார்த்திங்கன்னா 56 சரம், பெரிய சைஸு. இது வந்து 28 ஜெயண்ட்டு கோர்ஸா. இது கார்ட்டூனு நைட்டு குழந்தைங்க போடுறது. ஃப்ளவர் பாட் பிக்கு. ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா 10 பீஸ் இருக்கும். ஃப்ளவர் பாட் பிக்கு, ஃப்ளவர் பாட் ஸ்மாலு, புஸ்வானம் சின்னது 10 பீஸு. பேபி ராக்கெட்டு இதுலேயும் 10 பீஸ் இருக்கும். இது ஹைட்ரோ பாம்பு, இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 10 பீஸ் இருக்குது. இது வந்து கலர் மேட்ச் பாக்ஸுங்க. இது இப்போ பெரிய சைஸ் கலர் மேட்ச் பாக்ஸு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து 10 மேட்ச் பாக்ஸஸ் இருக்குது. ஓப்பன் பண்ணி கூட காமிச்சிடலாம். அது பார்த்திங்களா, உள்ளே வந்து ஒரு 10 மேட்ச் பாக்ஸஸ் இருக்கும். ஓகே, அடுத்து வந்து இது வந்து எலக்ட்ரிக் ஸ்டோன் க்ரீனு. இது ஒரு சின்ன சைஸ் கலர் மேட்ச் பாக்ஸு. ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல், அதாவது புஸ்வானத்தில் கொஞ்சம் பெரிய சைஸு. சங்கு சக்கரம் பெருசுங்க, 25 பீஸ் இருக்குது. இதில் 25 பீஸ் சங்கு சக்கரம். 56 கோர்ஸா, சின்ன சரவடி, 4 இன்ச் லக்ஷ்மி, ஆட்டம் பாம்பு. அதாவது பகல் வெடி நைட்டு வெடி எல்லாத்தையும் வந்து கம்பைன் பண்ணி ஒரு ஃபேமிலிக்கு என்ன தேவை அப்படிங்கிற மாதிரி பார்த்து இதை டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ 10 பீஸ் இருக்கக்கூடிய பெரிய சைஸு தரச்சக்கரம். இது பெரிய சைஸ் சாட்டை ஒரு பாக்ஸு. ஸோ 24 டீலக்ஸ்
சரவடிங்க, பெரிய சைஸ் சரவடி 24. எலக்ட்ரிக் ஸ்டோனு, நைட்டு குழந்தைங்க வெடிக்கிறது யூஸ் பண்ணுறது. பெரிய சைஸ் கிங் ஆட்டம் பாம்புங்க. இது 4 இன்ச்சு கோல்டு லக்ஷ்மி புல்லட் பாம்பு. தரச்சக்கரம் பெருசு, இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 10 பீஸ் இருக்கும். 300 வாலா கார்லாண்டு 300 சரவடிங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வருது. நம்ம ஒருத்தர் ஒரு ரேட் சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா 100 வாலாலாம் 25 ரூபாய்க்கு தராங்க. நம்மகிட்ட 52 ரூபா தனியாக வாங்கினீங்கன்னா. ஸோ ஒருத்தர் ஒரு மாதிரி ரேட் இருக்கும். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அது அவங்க யூஸ் பண்ணுற மருந்து, ஸ்டாண்டர்ட்ஸு, அந்த கவுண்டிங்கு, டம்மி, அந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி ரேட்டு வந்து ஒவ்வொரு ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து அந்த மைண்டில் வச்சுக்கிங்க வாங்கும்போது. ஓகே, இது வந்து 100 வாலா சரவடி. இது வந்து ராக்கெட் பாம்பு. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 10 பீஸ் இருக்குது. 3 இன்ச் லக்ஷ்மி 7 ஷாட்டு. ஸோ 30 சென்டிமீட்ரு கம்பி மத்தாப்பு. இதில் 5 பீஸ் இருக்கும். 200 வாலா. 200 வாலாங்கிறது நம்ம சரவடி, 200 வாலா சரவடி. இது வந்து பார்த்திங்கன்னா 12 ஷார்ட்ஸ்லாம் வச்சுருக்கோம் நம்ம கிஃப்ட் பாக்ஸில். இது வந்து 4 இன்ச்சு லக்ஷ்மி டீலக்ஸுங்க. இது 28 கோர்ஸா சின்ன சரவடி. 2.25 இன்ச்சு குருவி. இது வந்து நம்ம பாம்பு மாத்திரைங்க, பிளாக் சர்பன் பாம்பு மாத்திரை. ஸோ நம்ம வந்து நம்மளோட ப்ரைஸ் வந்து இதுக்கு வந்து 2200 ரூபீஸ் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். பெஸ்ட் பைங்க. அவ்வளோதான். இன்னும் வந்து 2 பாக்ஸ் இருக்குங்க. நம்ம வந்து அடுத்த எபிசோடில் வந்து நம்ம அந்த 2 பாக்ஸையும் அன்பேக் பண்ணிடலாம். அது கொஞ்சம் டைம் ஆகும். இன்னைக்கு கொஞ்சம் டைம் கன்ஸ்டன்ட்னால அதை நிப்பாட்டிட்டோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. ஆர்டர் பண்ணணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா டப்புன்னு ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ஐட்டம்ஸ் வந்து சீக்கிரம் காலியாக ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு இந்த ப்ரைஸில் கொடுக்க முடியும். அப்புறம் ஸ்டாக்கு வந்து காலியாக டிமாண்ட் அதிகமாகிடுச்சுன்னா ப்ரைஸும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மேக் யூஸ் ஆஃப் திஸ் ஆஃபர்ஸ் அட் தி இயர்லியஸ்ட். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. உங்களுக்கு ஃபீட்பேக், சஜஷன்ஸ் எதாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். திஸ் இஸ் சதீஷ் குமார் ஃபார் நம்மூர் லோக்கல் கைட். See you in the next video guys. Take care. Bye bye.